இந்த வீடியோ காண்டி பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜை பாத்தீங்கன்னா சீல் ஓபன் பண்ணி கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஃப்ரீ காண்டி டெமோவே நம்ம காமிச்சிட்டோங்க 100% ஃப்ரீயா தருவோம். டிவி வாங்கினா கண்டிப்பா வந்து ஃப்ரிட்ஜ் ஃப்ரீயா தரும். நம்ம பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ் சம்மர் குளுகுளு ஆஃபருங்க. என்ன ஆஃபர்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏசி ஆஃபர்ல தரும். இந்த பிராண்ட் ஆமா ப்ளூ ஸ்டார் ஏசி பாத்தீங்க அப்படின்னா 1.25 டன், அதாவது 1.75 டன் பாத்தீங்க அப்படின்னா 1.25 டன் நீங்க ஆன்லைன்ல Flipkartல பாத்தீங்க அப்படின்னா 45000 ரூபாய் சேல் பண்றாங்க. நம்ம பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ் பாத்தீங்கன்னா வெறும் 33500 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா இந்த 1.25 டன் ஏசி பாத்தீங்கன்னா ஆஃபர் பண்ணி தருவாங்க. கம்பெனி டைரக்ட் வாரண்டியோட தந்துருவாங்க. நம்ம கம்பெனி நேம் பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ் எல்இடி ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ஷாப். ஷோரூம் எத்தனை வருஷமா ரன் பண்ணிட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷம் தாண்டிட்டோம் ப்ரோ. கண்டிப்பா டிவி ஷோரூம் பாத்திருப்பீங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா கடல்னே சொல்லலாம். அத்தனை டிவி அடிக்க வச்சிருக்காங்க. எத்தனை இன்ச்ல இருந்து எத்தனை இன்ச் ப்ரோ நம்ம மினிமம் 17 இருந்து இப்ப கையில ஸ்டாக் 86 OLED ஃப்ரேம் 85 வரைக்கும் இருக்குது. 86 இன்ச் டிவி வரையும் இருக்கு. சூப்பர் ப்ரோ. பிரைஸுமே எல்லாமே என்ன ப்ரோ இவ்ளோ கம்மியா கொடுத்துட்டு இருக்கீங்க?